இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒன்று சொல்கிறேன். கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மெஸ்ஸியாக இருக்குது. கொஞ்சம் இல்லை, ரொம்பவே மெஸ்ஸியாக இருக்குது. கெஸ்ட் வந்திருக்காங்க. ஸோ அதனால் க்ளீன் பண்ண டைம் இல்லை. ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு நக்ஷத்ராஸ் காஃபே. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நான்வெஜ் விருந்து அதான் வந்து பண்ண போகிறேன். அது வந்து அப்படியே ஒரு vlog-ஆ எடுக்கலான்னு இருக்கேன். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா என்னோடய பப்ளி பாய் வந்து தோசை சுட்டுட்ருக்கான். அப்படியே சைடில் இங்கே வந்து பார்த்திங்கன்னா மங்கி வந்து தோசை சுட்டுறதை வேடிக்கை பார்த்துட்ருக்கு போயிடுச்சு. இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னால் எங்கள் அக்காவோட ஃபேமிலி வந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்காக கொஞ்சம் ஸ்பெஷலாக வந்து ஒரு விருந்து ரெடி பண்ணலான்னு ஒரு 5 ரெசிபி பண்ண போகிறேன். 4 ரெசிபி பண்ண போகிறேன். மிக்ஸ்டு ஃப்ரைட் ரைஸ், அதுக்கப்புறம் வந்து நாட்டுக்கோழி பிரியாணி, chetinad சிக்கன் ஃப்ரை, மட்டன் கிரேவி. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம நாட்டுக்கோழி பிரியாணி ப்ரிப்பேர் பண்ணி பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் ஒரு 1 kg வந்து நாட்டுக்கோழி எடுத்திருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக வந்து மஞ்சப்பொடி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி விசில் வைக்கணும். ஏன்னா வந்து நாட்டுக்கோழி வந்து வேகிறது வந்து கொஞ்சம் வந்து இது நம்ம டேரெக்டாக ப்ராய்லர் மாதிரி இதை வேக வைக்க முடியாது. ஸோ அதனால் வந்து நம்ம ஒரு 3 விசில் போட்டு எடுத்துகிட்டு ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். சிக்கன் வந்து வேகட்டும், அதுக்குள்ளே நம்ம வந்து மட்டன் ரெடி பண்ணிடலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு பட்டை, சோம்பு, அதுக்கப்புறம் வந்து ஒரு 3 காஞ்ச மிளகா வந்து கிள்ளி சேர்த்துருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு 1.5 வெங்காயம் எடுத்திருக்கேன். நான் வந்து பார்த்திங்கன்னா 1/2 kg சிக்கன் வந்து பண்ண போகிறேன், கொஞ்சம் செமி கிரேவியாக. ஸோ அதனால் நான் அந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். ஸோ வெங்காயம் நல்லா வதங்கினதும் பார்த்திங்கன்னா ஒரு தக்காளி வந்து பொடியாக கட் பண்ணி அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம மட்டன் சேர்த்துக்கலாம். நான் இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி மட்டனோ சிக்கனோ எதுவாக இருந்தாலும் பார்த்திங்கன்னா நல்லா வந்து வதக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம மசாலாஸ்லாம் ஆட் பண்ணணும். ஸோ அந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ வந்து நான் மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்க்குறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து தனியா பவுடர். இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் மட்டன் மசாலா வந்து யூஸ் பண்ண போகிறேன். சக்தி மசாலாவோட பிராண்டில் வந்து மட்டன் மசாலா வந்து சேர்க்க போகிறேன். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1லேருந்து ஒரு 1.5 டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த மசாலாஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மட்டனோட வந்து நல்லா வந்து பிளெண்ட் ஆகணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து தயிர் சேர்க்க போகிறேன். தயிர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கிறேன். ஸோ இதையும் வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ மட்டனுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம மட்டன் வந்து வேக வச்சிடலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 டம்ளர் தண்ணி நான் சேர்த்துக்கிறேன். அந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் வந்து வெந்துட்டுருக்கு. மட்டன் வந்து பார்த்திங்கன்னா 5லேருந்து ஒரு 6 விசில் வந்து வச்சு எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ நெக்ஸ்ட்டு பிரியாணி பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். பிரியாணி வந்து பார்த்திங்கன்னா நான் 2 டம்ளர் பெரிய டம்ளரில் வந்து அரிசி எடுத்திருக்கேன். ஸோ அதுக்கு வந்து 1 கிலோ வந்து சிக்கன் எடுத்திருக்கேன். ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/2 கிலோலேருந்து ஒரு 3/4 கிலோ இருக்கும். ஸோ அதுக்கு வந்து நான் 1 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். ஸோ டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், அதுக்கப்புறம் வந்து 2 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். தாளிக்கிறதுக்கு வந்து பிரிஞ்சி இலை, அன்னாச்சி பூ, பட்டை, லவங்கம் இது எல்லாமே சேர்த்துருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து நான் புதினாவும் பச்சை மிளகாவும் ஆட் பண்ணுறேன். இதையும் வந்து நல்லா வதக்கிட்டு வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு 3 பெரிய சைஸ் வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதையும் இதில் வந்து நான் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கினதும் நம்ம வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு 2 பெரிய தக்காளி வந்து சேர்த்துருக்கேன். ஸோ தக்காளியும் வதங்கினதும் நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிறேன். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பிரியாணிக்கு வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ஃப்ளேவரும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே முக்கியம். ஸோ அதனால் நான் 3 டேபிள் ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து சேர்த்துருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து மஞ்சப்பொடி சேர்த்துருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து தனி மிளகாய் தூள், அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். நெக்ஸ்ட்டு தனியா பவுடர் வந்து ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன். மிளகாய் தூளை விட நமக்கு தனியாத்தூள் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். ஸோ அது மாதிரி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நான் கரம் மசாலா ஆட் பண்ணுறேன். கரம் மசாலா சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிடுங்க. மசாலாஸோட ரா ஸ்மெல் போனதும் நான் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு வந்து இப்போ வந்து கொஞ்சமாக தான் சேர்த்துக்கிறேன். நம்ம வந்து அரிசிலாம் போட்டதுக்கப்புறமா வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம். ஸோ இதையும் வந்து நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம தயிர் ஆட் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட்டு ஒரு 2லேருந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் வந்து தயிர் ஆட் பண்ணியிருக்கேன். தயிர் ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம வேக வச்சுருந்த சிக்கனை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா வதக்கிட்டு நம்ம ஒரு 5 நிமிஷம் வந்து இதை சிம்மில் வச்சுக்கலாம். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த மசாலாஸ்லாம் வந்து இதில் நல்லா வந்து இறங்கும்.
இப்போ வந்து நான் 2 டம்ளர் அரிசி எடுத்துருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, இதில் வந்து இப்போ நம்ம 3 டம்ளர் தண்ணி ஊற்ற போகிறோம். நான் வந்து இந்த சிக்கன் வேக வச்ச தண்ணியே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு 1.5 டம்ளர் இருந்தது. ஸோ அந்த தண்ணி 1.5 டம்ளரும் நம்ம நார்மல் வாட்டர் ஒரு 1.5 டம்ளரும் வந்து நான் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம ஊற வச்ச அரிசியை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக அப்படியே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தம் போட போகிறோம் நம்ம. ஸோ அதனால் வந்து ஓப்பன்லேயே வந்து நமக்கு வந்து ஒரு 3/4 பதத்துக்கு வந்து வெந்துடணும். ஸோ அந்தளவுக்கு வந்து நீங்கள் சிம்மில் வச்சு நீங்கள் அதை அப்படியே விட்டுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெந்த அந்த அரிசிலாம் வந்து மேலே வந்துருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து மேலே வந்து கொஞ்சமாக புதினா தழை தூவி நம்ம தம் போட போகிறோம். நான் அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு மேலே வந்து தோசைக்கல் வச்சுருக்கேன். தோசைக்கல் வந்து சூடானதும் அதுக்கு மேலே வந்து ட்ரம் வைக்க போகிறேன். அந்த பிரியாணி ட்ரம் வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து ஒரு பாத்திரத்தில் ஃபுல்லாக வந்து தண்ணி ஃபுல்லாக நிரப்பிட்டு அதையும் வைக்க போகிறேன். ஸோ உங்களுக்கு எப்படி இருக்குன்னு நான் காமிக்கிறேன் பாருங்கள். இதை வந்து நம்ம 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். 10 நிமிஷம் ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு 5 செகண்ட் கழித்து நான் இப்போ வந்து ஓப்பன் பண்ணுறேன். இப்போ நான் வந்து உங்களுக்கு மிக்ஸ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். நமக்கு அடுப்பு கறி இருந்தால் தான் வந்து தம் போட முடியும், அப்படி இல்லை. தம் போடுறதுக்கு வந்து நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அடியில் வந்து உங்களுக்கு அடி கூட பிடிக்காது. அரிசி வந்து பார்த்திங்கன்னா ஊசியாக வெந்திருக்கு. ஸோ நீங்கள் பாருங்கள். இப்போது இந்த பிரியாணியை டேஸ்ட் பண்ணி சொல்ல போகிறது யாருன்னு பாருங்கள். இப்போது சூப்பராக இருக்குது. மட்டன் வந்து வெந்த ரெடி ஆகிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட் நம்ம சிக்கன் பார்க்கலாம். சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேரினேட் பண்ணி ஃப்ரை பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு வந்து நான் ஒரு 100 கிராம் வந்து சின்ன வெங்காயம் முறித்து சேர்த்துருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு 6 காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன். நான் வந்து பார்த்திங்கன்னா 1/2 kg சிக்கனுக்கு வந்து சொல்கிறேன். அதுக்கடுத்து புதினா அண்ட் கொத்தமல்லி ரெண்டுமே வந்து ஈக்குவல் அமௌண்ட் ஒரு கைப்பிடி அளவு நான் வந்து எடுத்து அதையும் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கடுத்து வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்குறேன். நீங்கள் வந்து இஞ்சி பூண்டு தனித்தனியாகவும் வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கடுத்து ஒரே ஒரு தக்காளி அது ஆட் பண்ணிக்கோங்க. இதை வந்து நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வந்து நம்ம சிக்கனில் வந்து மேரினேட் பண்ண போகிறோம். இப்போ இதில் வந்து ஒரு 3/4 டீஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் சிக்கனுக்கு தேவையான உப்பை வந்து சேர்த்து நம்ம ஊற வச்சிடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி 30 மினிட்ஸ் வந்து ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் நம்ம குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். நீங்களும் இதை மாதிரி ஒட்டாத கடாயை யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள்கிட்ட அயன் கடாய் இருந்ததுன்னா அது கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ இதில் வந்து நான் எண்ணெய் வந்து 1 டேபிள் ஸ்பூன், நெக்ஸ்ட்டு வந்து நெய் 1 டேபிள் ஸ்பூன் ஊற்றிருக்கேன். தாளிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பட்டை ஒரு துண்டு, கொஞ்சம் சோம்பு, அதுக்கப்புறம் வந்து முந்திரி பருப்பு. ஓகேவா? இது வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தான். நெக்ஸ்ட்டு கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஊற வச்ச சிக்கனை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது நல்லா வந்து ட்ரை கிரேவியாக ஆகணும். ஸோ அந்த அளவுக்கு வந்து நம்ம வதக்கணும். அதனால தான் வந்து உங்களுக்கு அயன் கடாயோ இல்லை நான்ஸ்டிக்கோ யூஸ் பண்ணுற சொல்கிறேன். இப்போ இதில் வந்து தண்ணி நல்லா வந்து வெளியே வரும். அதுக்கப்புறமா நம்ம வந்து லிட்டு போட்டு மூடி அப்பப்போ இடையில வந்து மிக்ஸ் பண்ணி இதை நம்ம ரோஸ்ட் பண்ண போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் வந்து நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. எண்ணெய்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிரிஞ்சு வந்துடுச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சமாக வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 டீஸ்பூன் வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். இதுவும் வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு வந்து மிளகுத்தூள் தேவை. நான் அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ்ஜில் எல்லாமே மிளகுத்தூள் இருந்தால் எனக்கு வந்து பிடிக்கும். ஸோ அதனால் நான் வந்து கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். ஸோ சிக்கன் ரோஸ்ட் வந்து ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஃப்ரைட் ரைஸ் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிடலாம். இது போடுறதுக்கு முன்னாடி கிளிப் எடுக்க மறந்துட்டேன். ஸோ இதில் வந்து சிக்கனும் ப்ரானும் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா மைதா வந்து ஒரு டேபிள் ஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் வந்து 1/2 டேபிள் ஸ்பூன், நெக்ஸ்ட் வந்து மிளகாய் தூள், கொஞ்சமாக கரம் மசாலா, அதுக்கப்புறம் ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இடையில வந்து பொரிச்சு எடுக்க போகிறோம் நம்ம இப்போது. ஸோ எண்ணெய் காய்ஞ்சிருச்சு. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச ப்ரானையும் சிக்கனையும் வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். நான் இது பொரிச்சு எடுத்த அதே கடாயில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நான் முட்டை வந்து ஒரு 4 முட்டை வந்து பொரியல் பண்ணிக்கிறேன். இதில் வந்து நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். நெக்ஸ்ட்டு பூண்டு வந்து ஒரு 3 பூண்டு வந்து பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேன். அதுக்கடுத்து வந்து ஃபர்ஸ்ட் வந்து நான் கேரட் ஆட் பண்ணுறேன். வெஜிடபிள்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த வேக்கிற டைமுக்கு ஏற்ற மாதிரி அதுக்கேற்ற மாதிரி நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து கேரட், அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா பீன்ஸ், நெக்ஸ்ட்டு வந்து ஆனியன் சேர்த்துக்கிறேன். அதுக்கு அடுத்து தான் வந்து நான் கோஸ் சேர்க்க போகிறேன். கேபேஜ் வந்து கொஞ்சம் நமக்கு ரா ஃப்ளேவர் இருந்தால் நல்லாயிருக்கும் நமக்கு ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்றதுக்கு. ஸோ அதனால் நான் கடைசியாக வந்து கோஸ் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். நான் ஆல்ரெடி வந்து ரைஸில் வந்து பார்த்திங்கன்னா நான் உப்பு போட்டு தான் வேக வச்சு வடித்து வச்சுருக்கேன். ஸோ அதனால் இப்போ காய்க்கு தேவையான உப்பு மட்டும் நான் சேர்த்துருக்கேன் இப்போது.
ஸோ இதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதுக்கடுத்து வந்து மிளகுத்தூள் ஆட் பண்ணுறேன். நீங்கள் வந்து ஒயிட் பெப்பர் கூட ஆட் பண்ணிக்கலாம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருந்த ப்ரானையும் சிக்கனையும் வந்து இதில் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து மட்டன் பீஸ் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வேக வச்சு வச்சுருக்கேன். ஸோ அதையும் இதில் சேர்த்துக்கலாம். ஃபைனலாக வந்து நம்ம எக்கு வந்து பொடி மாஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, ஸோ அதையும் வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் இதில் வந்து எக்கு வந்து உடச்சி ஊற்றி பண்ணால் அந்தளவுக்கு வந்து அந்த எக்கோட ஸ்ட்ரக்சர் வந்து உங்களுக்கு தெரியாது. ஸோ அதனால தான் வந்து நான் தனியாக வந்து பொரியல் பண்ணிவிட்டு இதில் வந்து சேர்க்குறேன். நெக்ஸ்ட்டு வந்து இதில் கொஞ்சமாக வந்து சோயா சாஸ் ஆட் பண்ணுறேன். ஒரு டீஸ்பூன் தான் இருக்கும். ஸோ அந்தளவுக்கு சோயா சாஸ் சேர்த்தாலே போதும். நீங்கள் நிறையா சேர்த்துட்டிங்கன்னா ரொம்ப வந்து அந்த ஸ்மெல் வந்து ஓவராக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நான் இதில் ஷெஸ்வான் சாஸ் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வந்து இது வேணும்னா எடுத்துக்கலாம், இல்லைனா ஸ்கிப் பண்ணிடலாம். நான் காரத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இதில் 1 டேபிள் ஸ்பூன் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வடித்து வச்சுருந்த ரைஸ் வந்து சேர்த்துக்கலாம். ஃப்ரைட் ரைஸை பொறுத்த வரைக்கும் அரிசி கம்மியாக இருக்கணும். ஸோ அதாவது ரைஸ் வந்து கம்மியாக இருக்கணும். இந்த காய்கறிலாம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் இந்த ரெசிபீஸ்லாம் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் அண்ட் என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு ரெசிபி இல்லைனா vlogல வந்து உங்களை மீட் பண்ணுறேன். ஸோ பாய் அண்ட் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.